LMWS பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரியும் வரவேற்பது நான் உங்கள் ஓவியன் சகத்துல்லா அப்பா. இன்னைக்கு நான் என்ன டுட்டோரியல் போட போனா, ஆக்சுவலா லாஸ்ட் டைம் வந்து மிக்ஸா மூலம் எப்படி அனிமேஷன் பண்றதுன்னு சொல்லி கொடுத்தேன். ஸோ இப்போ வந்து ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, அந்த கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி ப்ரோ இந்த கன்ல இருந்து வரக்கூடிய ஷூட்டிங் எஃபெக்ட் எப்படி வருது அப்படின்னு கேட்கறது. அவர் பேர் ரிஷி. சரி, வேற டுட்டோரியல் போன இந்த மோசசாரஸ் எப்படி பண்ணலாம்னு டுட்டோரியல் போடலாம்னு இருந்தேன். பட் அவர் இந்த இதை கேட்டோன்னே இந்த ஐடியா வந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதை போடலாம். ஏன்னா இது ஆல்ரெடி ஒண்ணு மிக்ஸ் ஆமோல ஒரு இதை பத்தி சொல்லி கொடுத்துட்டு இதோட சேர்ந்து வர அதை சொல்லி கொடுக்காம இருந்தா அது அந்த கோர்வை சரியா வராது அப்படிங்கறதுனால வந்து நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே மோசசாரஸ் வேணா இன்னொரு நாளைக்கு சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இந்த கன் எஃபெக்ட் நான் வந்து எப்படி பண்ணேன் அப்படிங்கறத நான் வந்து நான் இதுல சொல்லி கொடுக்குறேன். அது ரொம்ப சிம்பிள் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது பிளெண்டர் ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் உங்களுக்கு எப்படி நான் சொல்லித்தரேன். ஒரு புது பிளெண்டர் ஃபைல் ஒன்று ஓப்பன் பண்றேன். ஸோ நீங்க இதுல டவுன்லோட் பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, Muzzle Flash. இந்த மாதிரி இமேஜஸ் உங்களுக்கு நெட்ல இதுல கிடைக்கும், கூகுள் இமேஜஸ்லயே கிடைக்கும். இதுல மிஷின் கன் உண்டான இதெல்லாம் கூட இருக்கு. இதுல வந்து மிஷின் கன்னுக்கு உண்டான இதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மிஷின் டப்ப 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 டப்புன்னு ஷூட் பண்ற மாதிரி. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறது வந்து சைடு வியூல இருந்து காட்ட போறேன். ஸோ சைடு வியூனா உங்களுக்கு இதுவும் யூஸ் ஆகும். 2 இமேஜ் டவுன்லோட் பண்ணிக்கங்க. இது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா. ஸோ எனக்கு அதனால இது தேவையில்லை. இப்போ ஜஸ்ட் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூல இருந்து பண்ணணும்னா இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த இடத்துல இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சைடு வியூல இருந்து பண்றதுனால உங்களுக்கு நான் வந்து 2 இமேஜ் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். நான் அதை உங்களுக்கு காமிச்சிடுறேன். சரிங்களா, இருங்க. இந்த இதை பாருங்க. இந்த 2 இமேஜ் தான் அது. இமேஜ் எடிட்டர்ல போட்டா எனக்கு ஸ்லோ ஆகும், அது மெதுவா ஓப்பன் ஆகும். அது இதுக்கு டைரக்டா கூகுள்லயே நான் குரோம்லயே நான் போடுறேன். ஸோ அந்த 2 இமேஜஸ் நான் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா. ஸோ அந்த 2 இமேஜை வச்சு நாம எப்படி மசில் ஃபிளாஷ் ரெடி பண்ணலாம் அப்படிங்கறத நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா. ஸோ ஒரு புது பிளெண்டர் ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த இது இருக்கட்டும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து ஷூட் பண்ணிட்டே வாக் பண்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இது எப்படி நான் லாஸ்ட் டைம் நான் சொல்லி கொடுத்தேன், மிக்ஸா மூல பண்ணதுதான். இது இருக்கட்டும். ஒரு புது பிளெண்டர் ஃபைல் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுறேன். சரிங்களா. இருக்க கேமரா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண தேவையில்லை நமக்கு. அது இதுல ஒரு நிமிஷம், சாரி, எங்காத எங்கிட்ட இருக்கு. ஓகே, இதுல வந்து நான் இதையும் சேவ் பண்ணிக்கிறேன். மசில் ஃபிளாஷ் அப்படின்னு இந்த பிளெண்டர் ஃபைல சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா. இப்போ ஃபைலு இம்போர்ட் இமேஜ் ஆஸ் பிளேன். இது டிஃபால்ட்டா நிறைய பேருக்கு இருக்காது, சில பேருக்கு. ஸோ நீங்க ப்ரிஃபரன்ஸ்ல ஆட் ஆன்ஸ்ல போய் எனேபிள் பண்ணிக்கணும். ஓகே ஃபைன். இப்போ இமேஜஸ் ஆஸ் பிளேன் கொடுப்போம். கொடுத்துட்டு நீங்க சேவ் பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை வந்து நான் வந்து ஓபன் பண்றேன். மசில் ஃபிளாஷ் 1 ஃபர்ஸ்ட். இப்போ ஆயிடுச்சா. இப்போ என்ன பண்ணுங்கன்னா இந்த இதை வந்து இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், அதாவது ஆரிஜின் பாயிண்ட் இருக்கு பாருங்க, அந்த ஆரஞ்சு கலர்ல நடுவுல தெரியுதா பாயிண்ட், அது வந்து கரெக்டா எனக்கு இந்த ஏரியால வரணும். ஸோ நான் இதை நான் ரொட்டேட் பண்ணிக்கிறேன். ரொட்டேட் 180 டிகிரி. அப்புறம் எடிட் மோட்ல போறேன். ஸோ அது வரதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, எடிட் மோட்ல போயிட்டு எல்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏ கொடுத்து எல்லாம் செலக்ட் பண்ணுங்க. பி கொடுத்து இப்படி எக்ஸ்ல ரிமூவ் பண்றேன். கரெக்டா இந்த இடத்துல வரணும். ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு அது கரெக்டா அந்த பாயிண்ட்ல வந்து, ஏன்னா அது ஷூட் பண்ணும் பாத்தீங்களா. ஸோ அது வந்து எப்படி சொல்றது, பார்ட்டிகல்ஸ் தான் ஜென்ரேட் ஆகும், பார்ட்டிகலா தான் அது வந்து ஜென்ரேட் ஆகும். சரிங்களா. ஸோ அதனால வந்து ஆரிஜின் பாயிண்ட் இங்க இருக்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா கன்னோட இந்த இடத்துல இருந்து பார்ட்டிகல்ஸ் ஜென்ரேட் ஆகும் போது இதோட பாயிண்ட் ஸ்டார்டிங் பாயிண்ட் ஏதோ அதை பேஸ் பண்ணி தான் வரும். இந்த பாயிண்ட் வந்து இங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஜென்ரேட் ஆகுறது இங்க ஃபயர் வந்து இங்க வரைக்கும் வரும், இப்படி வரும். ஆக்சுவலா நமக்கு இப்படி வேணும், பட் அது எப்படி வரும்னா இப்படி வரும், இந்த மாதிரி. ஸோ அது வரக்கூடாது. கரெக்டா, அது தப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு இதுல கூட நமக்கு இந்த பார்ட்ஸ் தான் தேவையில்லை. அன்வான்டா நிறைய கருப்பு பகுதி இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணோம்னா எடிட் மோடுக்கு போயிட்டு கண்ட்ரோல் ஆர் போட்டு லூப் கட் போடுறேன். கண்ட்ரோல் ஆர் போட்டு லூப் கட் இங்க ஒன்று போடுறேன். கண்ட்ரோல் ஆர் போட்டு லூப் கட் ஒன்று போடுறேன். இங்கேயும் ஒரு கண்ட்ரோல் ஆர் போட்டு லூப் கட் ஒன்று இங்கிட்ட ஒன்று போடுறேன். ஓகே போட்டாச்சா. போட்டுட்டு ஃபேஸ் செலக்ஷன் வந்து இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி டெலீட் பண்ணிருங்க. எக்ஸ் கொடுத்து டெலீட் பண்ணிருங்க. சரிங்களா. இப்ப என்ன பண்ணலாம்னா இதுக்கு வந்து இந்த ஷேடரை மட்டும் நான் மாத்துறேன் கொஞ்சம். ஷேடர் எப்படி மாத்துறேன்னா டிஃபால்ட்டா வந்து இந்த மாதிரி இருக்கும்.
இதுல நான் என்ன பண்றேன், இந்த இதை பிரின்சிபல் பிஎஸ்டிஎஃப் தூக்கிடுறேன். தூக்கிட்டு ஷேடர் எடுக்கிறேன். இப்போ இந்த இமேஜை பாத்தீங்கன்னா நடுவுல ஃபயர் இருக்கும், இங்கெல்லாம் கருப்பு கலர் இருக்கும். எனக்கு இந்த கருப்பு கலர்ல ஃபயர் வந்து எமிஷனா இருக்கணும், கருப்பு கலர் வந்து எனக்கு தெரியக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். ஸோ அதுக்கு நான் என்ன பண்றேன்னா ரெண்டு ஷேடரை யூஸ் பண்றேன். ஒன்னு வந்து எமிஷன் ஷேடர், இன்னொன்னு வந்து டிரான்ஸ்பரண்ட் ஷேடர். ஓகே, இப்போ என்னோட இந்த இடத்த தூக்கிட்டு நான் இங்கிட்டு இப்படி கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதை இந்த வீவர்னு ரிமூவ் பண்ணிட்டு இதை நான் தூக்கி இங்கிட்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்க எப்படி வருது பாருங்க. ஓகே, இப்போ இந்த மசில் ஃபிளாஷோட கலர் இருக்குல்ல, அந்த ஃபைல தூக்கி எமிஷன் கொடுத்துனா டிரான்ஸ்பரண்ட்ல வேணாம், ஏன்னா டிரான்ஸ்பரண்ட் தான் டிரான்ஸ்பரண்ட் ஆகுமே. ஸோ இதை கொடுத்துட்டு இங்க வந்து 15ன்னு வச்சிடறேன். 15 ஓவர் 5ன்னு வைப்போம். வச்சுட்டு பட் ஸ்டில் நமக்கு இன்னும் கொஞ்சம் இது, ஐயோ, இந்த இடத்துல ஒரு கலர் நான் போடுறேன். இது நான் ஜஸ்ட் செக் பண்றதுக்கு தான், இது வேற ஒண்ணும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து செக் பண்ற நோடு தான். இதை நான் அட்ஜஸ்ட் பண்றது மூலமா என்ன ஆகும்னா கருப்பு வந்து கருப்பாகும், ஒயிட் வந்து ஒயிட் ஆகும். இப்போ இந்த இதை தூக்கிட்டு நான் இதை தூக்கிட்டு இங்க கொடுத்துறேன். பட் ஸ்டில் கருப்பு அந்த இடத்துல கருப்பு இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா இதுக்கு இந்த என் இங்க என் கொடுத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என் பிரஸ் பண்ணீங்கன்னா அதுல ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதுல போய் ஆல்பா பிளெண்டு. ஓகே, இதை தூக்கி மாத்தி கொடுப்போம். இப்ப பாருங்க. சோ டிரான்ஸ்பரண்ட் ஆயிட்டு பாருங்க. சோ டிரான்ஸ்பரண்ட் வந்து மேல இருக்கணும், எமிஷன் வந்து கீழே இருக்கணும், அதுதான் தப்பு. இதுல ஆல்பா பிளெண்ட் இருக்கணும். ஓகேங்களா? ஓகே, இது வந்து 10 இருக்கட்டும். சோ இதே மாதிரி நான் இன்னொரு ஒரு இமேஜ் வச்சிருக்கேன், அதையும் நான் தூக்கி இதுல போடுறேன். ஓகே, இதே மாதிரி இன்னொரு ஒரு இமேஜ் இருக்கு என்கிட்ட, அதையும் நான் வந்து இம்போர்ட் பண்றேன். இந்த இமேஜ் நான் அதே மாதிரி அதுல என்ன பண்ணணும் அதே மாதிரி இதுல பண்றேன். ஃபர்ஸ்ட் இது இந்த பாயிண்ட் வந்து இங்க வரணும் கரெக்டா. இந்த பாயிண்ட் நான் வந்து எடிட் மோட்ல போயிட்டு இந்த கரெக்டா அந்த இமேஜை மூவ் பண்ணி இப்படி கொண்டு வந்துடுறேன். அப்புறம் இந்த தேவையில்லாத பாட்டெல்லாம் நான் தூக்குறேன். உங்களுக்கு டவுட் வரும், எதுக்கு நான் அந்த தேவையில்லாத பாட்டை தூக்குறேன்னா, அது இந்த இது இமேஜ் இந்த பிளேனோட சைஸ் அதிகமாகும், பெருசாகும், அது நமக்கு பார்க்க வந்து நல்லா இருக்காது, அன்கம்ஃபர்டபுளா இருக்கும், அதனாலதான். ஓகே, ரைட். இப்போ இந்த ரெண்டு இமேஜும் நம்ம வந்து சைஸ் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு இதா இருக்குல்ல, நான் வந்து இதை பெருசாக்குறேன். இதை வந்து நான் இந்த பாயிண்ட்ல இருந்து பெருசாக்கணும். இப்ப நான் இதை பெருசாக்குனா ஆகுதுல. ஓகே, இதோட சென்டர் பாயிண்ட் இங்க இருக்கிறதுனால கரெக்டா அப்படி ஆகுது. ஓகே, வச்சுக்கிட்டு எக்ஸ்ரே மாடல் வந்து இப்படி பண்றேன். ஓகே, இப்போ இந்த இதுல நீங்க பண்ணுனீங்கல்ல, அதே மாதிரி இதுலயும் பண்ணணும். ஓகே, மசில் ஃபிளாஷ் 2லயும் வந்து என்ன பண்றீங்கன்னா அதே மாதிரி பண்ணுங்க. சோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா இதுக்கு போங்க, இதுல நீங்க போட்ட அவ்வளோத்தையும் இப்படி காப்பி பண்ணுங்க, கண்ட்ரோல் சி கொடுங்க, மசில் ஃபிளாஷ் 2க்கு வாங்க, எல்லாத்தையும் டெலீட் பண்ணுங்க, இமேஜ் டெக்ஸ்சர் எடுங்க. இதுல வந்து மசில் ஃபிளாஷ் 2 தான இமேஜ் நீங்க ரெண்டாவதா போட்டது, அதை எடுங்க, இதுல கொடுங்க, அப்புறம் எமிஷன்ல இதை தூக்கி கொடுத்துருங்க. அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா மசில் ஃபிளாஷ் 2வும் ரெடி ஆயிருச்சு. இதுல இப்ப இந்த ரெண்டையும் நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணா மெர்ஜ் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் இதை செலக்ட் பண்ணுங்க, ரெண்டாவது ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிட்டு இல்லைன்னா ஒன்று பண்ணும். ஃபர்ஸ்ட் இதை வந்து ரொட்டேட் பண்றேன், கண்ட்ரோல் ஜே கொடுக்குறேன். இப்போ ரெண்டும் ஒரே இமேஜ் ஆயிட்டு பாரு, பாத்தீங்களா? இப்போ ஷேடிங் டேப் வரேன். ஷேடிங் டேப் வந்துட்டு இதுல ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் என்னன்னா, கலர் ரேம்ப் ஒன்று எடுக்கிறேன். அந்த கலர் ரேம்ப் நான் இதுல போடுறேன். போட்டுட்டு அந்த கருப்பு டிஃபால்ட்டா கருப்பு வெள்ளைன்னு இருக்கும், அதுல அதுல வந்து இந்த நெருப்போட அந்த கலரை வைக்கிறேன்.
இந்த நெருப்போட அந்த கலர் கிரேடியண்டா வர்றது. ஓகே, இதே அப்படி காப்பி பண்றேன். மசில் ஃபிளாஷ் 2 மெட்டீரியலுக்கு போறேன். அதுலயும் நான் என்ன பண்றேன்னா இங்க போட்டு கனெக்ஷன் பண்றேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல இதை டெலீட் பண்ணிட்டு இப்போ கரெக்டா இருக்கு. அதே மாதிரி இந்த இதுல வந்துட்டு இதுல வந்து கொஞ்சம் இந்த கலரை வந்து கொஞ்சம் ஒயிட் டூ இதுல வைக்கிறேன். இப்போ பாத்தீங்கன்னா கரெக்டா வந்துச்சு பாத்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம இதுல இன்னும் கொஞ்சம் இத என்ன பண்ணலாம்னா இதோட எடிட் மோடுக்கு போறேன். போயிட்டு இத 3D கர்சர் வச்சுக்கிறேன். கர்சர் வந்து சென்டர்ல அந்த மிட் பாயிண்ட்லயே இருக்கட்டும். இந்த ஒரு இமேஜை செலக்ட் பண்ணிட்டு ஷிஃப்ட் டி கொடுக்குறேன். ரொட்டேட் எக்ஸ் இப்படி. அதே மாதிரி இந்த சைட செலக்ட் பண்றேன். ஷிஃப்ட் டி கொடுக்குறேன். ரொட்டேட் எக்ஸ். ஷிஃப்ட் டி வந்து காப்பி பண்ணும். அப்புறம் ரொட்டேட் எக்ஸ் பண்ணா ரொட்டேட் பண்ணும். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 3D இது மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ இப்போ இதை வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த இதுக்கு வருவோம். இந்த இதுக்கு வந்தாச்சா? இப்போ என்ன பண்ணுங்க, இதுல அந்த இதை வந்து நீங்க இதுல அப்பன் பண்ணுங்க ஃபைல். பட் அதுக்கு முன்னாடி ஒண்ணு, இதை நான் என் கொடுத்து பார்த்தா இதுல வந்து இது வந்து ரொட்டேஷன்ல இருக்கு. பட் எனக்கு ரொட்டேஷன்ல வேண்டாம். இது எல்லாமே வந்து ஜீரோவா. இது பாத்தீங்கன்னா ஜெட் ஆக்சிஸ்ல ரொட்டேஷன்ல இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ரொட்டேட் பண்ணி தான் பண்ணினேன் இதை கரெக்டா. ஸோ எனக்கு எல்லாமே வந்து 0 0 இப்ப இருக்கிற ஆங்கிளே வந்து 0 0. இப்ப நான் 0ன்னு இதை மாத்தினா இது ரொட்டேட் அந்த பக்கம் ரொட்டேட் ஆகும். பட் எனக்கு அப்படி ஆகக்கூடாது. ஓகேங்களா? இப்ப எனக்கு இருக்கிற ஆங்கிள்லயே வந்து எனக்கு ரொட்டேட் ஆகணும் அப்படின்னா இது எல்லாமே வந்து 0 0 ஆகணும் அப்படின்னா கண்ட்ரோல் ஏ கொடுங்க. இதுக்கு வந்து அப்ளைன்னு பேரு. இதுல ரொட்டேஷன் கொடுத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து 0 0 0ன்னு ஆயிரும். ஓகேங்களா? குட். இப்போ இதுல வரேன். வந்துட்டு நீங்க செஞ்ச இந்த ஃபைலை இதுல நான் அப்பெண்ட் பண்றேன். ஃபைல் அப்பெண்ட். அந்த மசில் ஃபிளாஷ் பிளெண்டர் ஃபைலுக்குள்ள போங்க. இதா இருக்கும் அது நீங்க செஞ்சது. அது உள்ள ஆப்ஜெக்ட்னு இருக்கும். அது உள்ள போங்க. நீங்க செஞ்ச மசில் ஃபிளாஷ் அது உள்ள இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை தூக்கி என்ன பண்ணாலும் ஒரு வாரமா போடுவோம். ஓகே, இப்போ உங்க கன்ல வந்து இந்த இடத்துல கரெக்டா அந்த மசில் ஃபிளாஷ் வந்து வரணும். ஓகேங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து ஒரு பார்ட்டிகல்ஸ் வந்து உருவாக்கும். இப்போ நான் வந்து இதை பிளே பண்றேன். எனக்கு 100 இது போதும். 100 ஃப்ரேம் போதும் எனக்கு. 100 ஃப்ரேம்ல இந்த ஷூட் பண்ணிட்டே இருப்பான் இவன். இப்போ நான் இதுல வந்து பார்ட்டிகல்ஸ் ஆட் பண்றேன். உங்க கன்னை செலக்ட் பண்ணுங்க. நல்லா பாருங்க, கன்ல தான் பார்ட்டிகல்ஸ் வரும். சரிங்களா? ஸோ கன்னை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு நியூ பார்ட்டிகல்ஸ் கொடுங்க. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா நியூ பார்ட்டிகல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனா எனக்கு பார்ட்டிகல் எங்க வரணும்னா கரெக்டா இந்த இடத்துல வரணும். ஓகே, சோ அதுக்கு எடிட் மோடுக்கு போங்க. போயிட்டு உள்ள இந்த இதை செலக்ட் பண்றேன். உள்ள இருக்கு. ஓகே, ஒரு சின்ன ஒரு இது. ஓகே, இந்த இடத்துல நான் வந்து இந்த இது கரெக்டா அந்த எட்ஜை ஃபுல்லா செலக்ட் பண்றேன். அந்த வெர்டெக்ஸை ஃபுல்லா செலக்ட் பண்றேன். அல்ட்ட புடிச்சிட்டு எட்ஜ் செலக்ஷன்ல வந்துட்டு ஏதாவது ஒண்ணு கிளிக் பண்ணி அப்படி ஃபுல்லா அப்படி செலக்ட் ஆகும். இப்போ இந்த ஆப்ஜெக்ட் டேட்டா ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. நியூ இது ஓபன் பண்ணுங்க. இதுக்கு பேர் வந்து மசில் ஃபிளாஷ் அப்படின்னு கொடுங்க. என்ன பேர் வேணாலும் கொடுக்கலாம். பட் நான் அப்படி கொடுக்குறேன். சரிங்களா? ஓகே, இப்போ ஆப்ஜெக்ட் மோடுக்கு வந்துருங்க. வந்துட்டு உங்க பார்ட்டிகல்ஸ் போங்க. போயிட்டு இதுல வெர்டெக்ஸ் குரூப்னு இருக்கும். இதை கொடுத்துட்டு மசில் ஃபிளாஷ்னு கொடுங்க. இப்போ நான் ப்ளே பண்ணா வச்சுங்களேன் எனக்கு கரெக்டா அதுல இருந்து மட்டும் வரும். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நல்லா பாருங்க, எனக்கு அதுல இருந்து மட்டும் பார்ட்டிகல்ஸ் வருது. கரெக்டா? பட் ஸ்டில் இது இன்னும் முடியல. பார்ட்டிகல்ஸ் வந்து எனக்கு அது எப்படின்னா அப்படி வந்து டக்குன்னு மறையணும். அந்த மாதிரி இருக்கணும். டக்குன்னு மறையணும் எனக்கு. அதுக்கு நான் என்ன பண்றேன்னா என்னோட பார்ட்டிகல்ஸோட லைஃப் டைம் வந்து 50 ஃப்ரேம் இருக்கு இதுல. கரெக்டா? பார்ட்டிகல்ஸோட லைஃப் டைம் 50 ஃப்ரேம் இருக்கு. சோ நான் இதை வந்து ஒரு ஃப்ரேம் வைக்கிறேன். இப்போ பாருங்க. ஓகே, எனக்கு இவ்வளவு இது வேண்டாம். இதுல வந்து நான் வந்து ஒரு 200 வைக்கிறேன். ஒரு 500 வைக்கிறேன். ஓகே, இதுல வந்து எமிட் சோர்ஸ் அப்படின்னா
இது எந்த இடத்துல இருந்து எமிட் ஆகுது, வெர்டெக்ஸ்ல இருந்தா ஃபேஸ்ல இருந்தா கேக்குது. ஸோ நான் ஃபர்ஸ்ட் வெர்டெக்ஸ் வச்சுக்கிறேன், யூஸ் மாடிஃபை ஸ்டாக் கொடுத்துறேன். ஓகே, இப்போ ரெண்டர்னு ஒன்று இருக்கும், அதுல வந்துட்டு இது இந்த பார்ட்டிகல்ஸ் உங்களுக்கு எதுவா வரணும்னு கேக்குது. எனக்கு எதுவா வரணும், ஆப்ஜெக்டா வரணும். அது என்ன ஆப்ஜெக்ட்னா மசில் ஃபிளாஷ். இந்த இடத்துல உங்க ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பார்ட்டிகல்ஸ் வந்து அங்க வந்திருக்கும் பாருங்க. ஆனா குட்டியா வருது, கரெக்டா? குட்டியா வரக்கூடாது, சைஸ வந்து நல்லா பெருசாக்கும். ஓகே, பட் இதுல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்ல, நார்மலா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ என்ன பண்ண, சைஸை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரேண்டமைஸ் பண்றேன். ஸோ இப்போ பாருங்க, பட்ட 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 பொண்ணு இதை ரேண்டமைஸ் பண்ணதுனால அது வந்து இதா கொஞ்சம் சின்னது பெருசா ஆகும். ஓகே, இப்போ சின்னது பெருசா ஆகுது பாருங்க. ஓகே, இதுல இன்னும் முடியல. ஸோ இதுல என்ன பண்றான்னா கொஞ்சம் இந்த லைஃப் டைமே வந்து நான் கொஞ்சம் இது பண்றேன், பார்ட்டிகல்ஸ் அதிகப்படுத்துறேன். பார்ட்டிகல்ஸ் அதிகப்படுத்தினால ஒன்றும் ஓகே. ஆனா இதுல வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா, கன்னு சைடுல இருக்கு, ஆனா உங்களோட பார்ட்டிகல்ஸ் வந்து ஸ்ட்ரைட்டா வருது, கரெக்டா? அதை சரிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னா, ரொட்டேஷன் போறேன். ரொட்டேஷன் வந்து இதுதான் கொஞ்சம் நீங்க ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ரொட்டேஷன் வர்றேன். இப்போ ரொட்டேஷன் பாத்தீங்கன்னா சைடுல எனக்கு வருது. ஸோ இதுல வந்து ஆப்ஜெக்ட் எக்ஸ் வச்சா எனக்கு அவனை பார்க்க வருது, ஆப்ஜெக்ட் Z வச்சா ஆப்ஜெக்ட் ஒய். ஆப்ஜெக்ட் ஒய் வச்சுட்டு என்ன பண்றேன், இந்த இடத்துல இந்த ஆப்ஜெக்ட் ரொட்டேஷன்ங்கிறதையும் நான் எனேபிள் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ இதை எனேபிள் பண்றதுனால என்ன அவசியம்னா, நமக்கு வந்து இதோட உங்களோட ஆப்ஜெக்டோட ரொட்டேஷனையும் வந்து அது எடுத்துக்கும். நான் இதை தூக்கி இங்கிட்டு வைக்கிறேனே, நான் இதை பக்கத்துல வச்சே உங்களுக்கு காமிக்கிறேனே. இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, நான் இதை இங்க ரொட்டேட் பண்ண உங்க பார்ட்டிகல்ஸே வந்து ரொட்டேட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த என்னோட இதை வந்து நான் என்ன பண்றேன்னா, கர்சர் ஷிஃப்ட் எஸ் கொடுத்து கர்சர் டு செலக்டட் கொடுக்குறேன். ஓகே, இதுல 3D கர்சர் வரேன், எடிட் மோட்ல போயிட்டு ரொட்டேட் Z 180 டிகிரி கொடுக்குறேன். இவன் பாருங்க கரெக்டா வந்துட்டு, பட் இது இன்னும் முடியல. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு இப்ப இதுல. ஓகே, இப்போ இதுல நான் வந்து இதை ரொட்டேட் பண்ற மாதிரி கூட வைக்க முடியும். அதுக்கு நான் என்ன பண்றேன்னா, இதுல பேஸ் வந்து பண்ணா அந்த மாதிரி ஆகுது. டைனாமிக் எனேபிள் பண்ணா ஓகே. இதை ரொட்டேட் பண்ணதுக்கு என்ன பண்ணலாம்னா, இத ஓகே, பட் அதுக்கு முன்னாடி இன்னொன்னு நீங்க பண்ணணும். என்னன்னா, உங்களோட இந்த மசில் ஃபிளாஷ் இருக்குல்ல, இதை வந்து கொஞ்சம் அப்படி பக்கத்துல கொண்டு வந்துக்கிறேன், கன்னுக்கு பக்கத்துல. இதை 3D கர்சர் நான் மாத்திடுறேன். பட் இன்னொன்னு, இவன் நடக்கிற மாதிரியே பண்ணிடும், அப்பதான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். நான் இதை இந்த எம்டியை செலக்ட் பண்றேன். இந்த எம்டி என்ன எம்டின்னு உங்களுக்கு ஆல்ரெடி நான் இதுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். இது இவனோட போனை கண்ட்ரோல் பண்ணும் இது. ஓகே, இதை வந்து இங்கிட்டு வச்சுட்டு இது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இங்கிட்டு ஒரு லொகேஷன் கொடுக்குறேன். இப்போ அவர் நடக்கும் போது அது வர மாதிரி பண்ணணும்.
ஓகே, இதை நான் வந்து கொஞ்சம் பக்கத்துல வச்சுக்கிறேன், அப்பதான் எனக்கு தெரியும். இப்போ இதுல ஸ்கேல் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாகிக்கும். ஓகே, இப்போ ரெண்டாவது என்ன பண்ணான்னா, உங்களோட இந்த ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஒரு ரொட்டேஷன் கொடுங்க. ஓகே, செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஐ கொடுத்து ரொட்டேஷன், அப்புறம் இங்கிட்டு வைங்க. என் ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த விண்டோக்கு வாங்க. வந்துட்டு இதுல இதுல வந்து இப்போ ஒய் ஆக்சிஸ்ல, சாரி ஒய் இல்ல, எக்ஸ்ல இப்படி ரொட்டேட் பண்ற மாதிரி பண்ணணும். இதை வந்து எவ்வளவு கொடுக்கலாம்னா ஒரு 360 இன்ட்டு 5. ஓகே, இந்த ரெண்டு பாயிண்டையும் செட் பண்ணி டி கொடுத்துட்டு லீனியர் கொடுக்குறேன். இப்போ பாருங்க, அது கொஞ்சம் சுத்தி பாருங்க. அது நான் அந்த மசில் ஃபிளாஷ் ஆஃப் பண்ணிடுறேன், எனக்கு பார்ட்டிகல்ஸ்ல அது வரும். ஓகே, ஸோ இப்போ இப்போ நமக்கு ஓரளவுக்கு வந்து பார்ட்டிகல் அதை ஷூட் பண்ற மாதிரி அது வந்துடுச்சு. ஓகேங்களா, ஃபைன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா, இது ஜஸ்ட் ஷூட் பண்ற மாதிரி வச்சா மட்டும் பத்தாது. இதுல நீங்க இன்னொன்னு என்ன பண்ணலாம்னா, இது இவன் ஷூட் பண்ணும்போது நெருப்பு மட்டும் வராது, வெளிச்சமும் வரும். கரெக்டா, அந்த வெளிச்சத்துக்கு என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வரேன். ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வந்துட்டு கன்னோட இந்த எட்ஜை நான் செலக்ட் பண்றேன். அதான் நான் சொல்லுவேன், இந்த எட்ஜை ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருக்கேன். ஷிஃப்டர்ஸ் கொடுத்து கர்சர் டு செலக்டட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு எடிட் மோடுக்கு இந்த ஆப்ஜெக்ட் மோடுக்கு வந்துடுறேன். வந்துட்டு ஒரு புது ஷிஃப்டியை கொடுத்து ஒரு புது லைட், பாயிண்ட் லைட் ஒன்று வைங்க. ஓகே, பாயிண்ட் லைட் வச்சுட்டு இப்போ உங்க பாயிண்ட் லைட்டை செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்க கன்னை செலக்ட் பண்ணுங்க. கண்ட்ரோல் பி கொடுத்து பேரண்ட் பண்ணுங்க. அது எதுக்குட்டா, நீங்க மூவ் ஆகும் போது உங்க கன்னு மட்டும் இல்ல, அந்த லைட்டும் சேர்ந்து மூவ் ஆகணும். கரெக்டா, இப்போ நான் இது காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு. பை தி வே நான் இதை எனேபிள் பண்ணிக்கிறேன், ஆம்பியன்ட் அக்ளூஷன் எனேபிள் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த ப்ளூம் வந்துடுச்சா. ஸோ இப்போ என்ன பண்ணுங்கன்னா, உங்களோட அந்த கன் வந்து கஸ்டம் டிஸ்டன்ஸ் இதுல வந்து இந்த ஆரஞ்சு கலர் கிட்ட வைங்கன்னா, அது ஆரஞ்சு கலர் தானே எரியும் லைட்டு. 150 500. ஓகே, 500. இப்போ என்ன பண்றேன், 0 ஃப்ரேம்ல வச்சுட்டு 500ல ரைட் கிளிக் பண்ணி ஒரு இன்சர்ட் கீ ஃப்ரேம். அடுத்தது 101ல வச்சுக்கிட்டு என்னாச்சு, ஓகே ஓகே. ஸோ இப்போ வச்சுட்டு ஒரு கீ ஃப்ரேம், அப்புறம் என்னோட லைட்டை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். என்னோட பாயிண்ட் லைட்டை செலக்ட் பண்ணிட்டு இதே கீ ஃப்ரேம் அப்படியே காப்பி பண்ணி இங்கிட்டும் போட்டுடுறேன். இப்போ என்ன பண்றேன்னா, அனிமேஷன் ஒரு டேப் இருக்கும், அதுல வாங்க. வந்துட்டீங்களா, வந்துட்டு இந்த இடத்துல கிராஃப் எடிட்டர்னு ஒன்று இருக்கும். ஓகே, இப்போ என்னன்னா, லைட் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்காது. கரெக்டா, பொத்தி பொத்தி தான் எரியும். இன்னும் கொஞ்சம் நான் பார்ட்டிகல்ஸ் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் கண்ட்ரோல் பண்ணணும். இதை எப்படின்னா, 85 வச்சா எப்படி வரும் பார்த்துருவோம். அந்த எஃபெக்ட் வர்ற வரைக்கும் நீங்க வந்து திரும்பி திரும்பி ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வெலாசிட்டி வந்து நான் 0ன்னு வச்சிடுறேன். ஓகே, ரொட்டேஷன் இருக்கட்டும். ஓகே, இப்போ அந்த அந்த இது இப்போ வெளிச்சம் வந்து ஒரேடியா வராது. கரெக்டா, ஷூட் பண்ணும்போது டப்ப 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 டப்பன்னு ஷூட் பண்ணும். ஷூட் பண்ணும்போது வெளிச்சமும் வந்து அதுக்கு ஏத்தாப்புல ரியாக்ட் ஆகணும், பொத்தி பொத்தி வர மாதிரி இருக்கணும். ஸோ அதுக்கு நாம என்ன பண்றேன்னா, இந்த இங்க அந்த பாயிண்ட் லைட்டை செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு
பவருக்கு வந்துடுறேன். பவரை வந்து நான் இப்போ ஆல்ரெடி நான் வந்து கீ ஃப்ரேம் செட் பண்ணிருக்கேன் கரெக்டா. இப்போ அந்த பவரை செலக்ட் பண்ணிட்டு என் கொடுத்தீங்கன்னா சைட்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பவர் வந்து இங்க செட் ஆயிருக்கு. ஸோ சைட்ல வந்து எனக்கு இந்த என் பிரஸ் பண்ணீங்கன்னா சைட்ல இப்படி விண்டோ ஓப்பன் ஆகும். அதில் மாடிஃபையர் வாங்க வந்துட்டு இதுல நாய்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நாய்ஸோட ஸ்ட்ரென்த்தை வந்து நல்லா இப்படி கூட்டி விடுங்க, நல்லா இன்க்ரீஸ் பண்ணுங்க இப்படி. இது எது டு எதுன்னா யூஸ் ரெஸ்ட்ரிக்ட் ஃப்ரேம் யூசேஜ், எந்த ஃப்ரேம் டு எந்த ஃப்ரேம் அது அப்படின்னு கேக்குது. ஸோ 1வது ஃப்ரேம்ல இருந்து 100வது ஃப்ரேம் வரைக்கும் நமக்கு பார்ட்டிகல்ஸ் அதில் தான் இருக்கு கரெக்டா. இப்போ நல்லா இன்க்ரீஸ் பண்றேன்ப்பா, ஏன்னா எனக்கு வந்து ஒரு சமயங்கள்ல ஆஃப் ஆகும், 0த்து வரணும், ஒரு சமயங்கள்ல வந்து கொஞ்சம் அதிக லைட் பவர் வந்து அதிகமாகணும் கரெக்டா. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணேன்னா ஒரு 5000 வைக்கிறேன். சூப்பர், 5000 வச்சாச்சா. இப்போ மாடிஃபைஸ் நாய்ஸ்ல வந்துட்டு கொஞ்சம் ஸ்கேலை வந்து இன்க்ரீஸ் பண்றேன் இப்படி. அடுத்து லிமிட்னு ஒரு மாடிஃபையர் இருக்கும், அதை போடுங்க. ஸோ இது என்ன பண்ணும்னா உங்களுக்கு எக்ஸ் எவ்வளவு வேணும் ஒய் எவ்வளவு வேணும் லிமிட் பண்ணும். எனக்கு ஒய்ல வந்து இங்க ஜீரோலயே முடியணும். மினிமம் ஒய் வந்து எனக்கு 0. ஸோ மினிமம் ஒய் வந்து எனக்கு 0 கரெக்டா இருக்கா. மேக்சிமம் ஒய் பாத்தீங்கன்னா 500 1500ன்னு வைப்போம். 1500 வேணாம், 1000ன்னு வைப்போம், இல்ல 700ன்னு வைப்போம். ஓகே. இப்ப எப்படின்னா லைட் வந்து கொஞ்சம் பொத்தி பொத்தி எரியும். இதுல இன்னொன்னு என்னன்னா லைட் கொஞ்சம் இப்படி தள்ளி வைக்கிறேன். அப்புறம் இந்த லைட்ல வந்துட்டு ஷேடோல வந்துட்டு கான்டாக்ட் ஷேடோஸ் எனேபிள் பண்றேன். ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட் வந்து பொத்தி பொத்தி எரியும். இது அந்த ஸ்கேல் என்ன கொஞ்சம் அதிகமாக்குறேன். அப்புறம் ஃபேஸை வந்து இன்னும் கொஞ்சம் மாத்தி வைக்கிறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட் வந்து பொத்தி பொத்தி எரியும் அங்க. ஓகே. ஸோ இதான் வந்து கன் ஃபிளாஷ் எஃபெக்ட். ஸோ நீங்க இதை ரெண்டர் பண்ணும்போது என்னன்னா ரெண்டர் பண்ணும்போது முக்கியமான விஷயம், அங்க ஆல்ரெடி ஒரு இதை நீங்க ரெஃபரன்ஸுக்கு ஸோ வந்து உங்களோட கன்ல இருந்து வரக்கூடிய பார்ட்டிகல்ஸ் வந்து இதை பேஸ் பண்ணி தான் வரணுங்கிற மாதிரி நீங்க வச்சிருக்கீங்க. இதை என்ன பண்ணுங்கன்னா நீங்க வந்து ஆஃப் பண்ணி வச்சிருங்க, ரெண்டர்ல ஆஃப் பண்ணி வச்சிருங்க, விசிபிலிட்டிலேயே ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நான் வந்து ஒரு கேமரா வச்சுட்டு உங்களுக்கு நான் செஞ்சே காமிச்சிடறேன், உங்களுக்கு புரியாது. ஒரு கேமரா வச்சுட்டு நான் கேமரா இப்படி செட் பண்ணிட்டு நான் என்ன பண்றேன்னா இதை நான் ரெண்டர் ரெண்டையும் வச்சுட்டு நான் இப்போ ரெண்டர் பண்றேன். இதோட எது எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்போ இது தெரியுது ஓகே, ஆனா பின்னாடி உள்ள அது ஏன் தெரியுது, அது தெரியக்கூடாதுல்ல. சோ என்ன பண்ணணும்னா நீங்க இதை மட்டும் ஆஃப் பண்ணாதீங்க. இதை ஆஃப் பண்ணீங்கன்னா நீங்க மறுபடியும் ரெண்டர் பண்ணும்போது அது தெரியும், அது மறுபடியும் தெரியத்தான் செய்யும். காரணம் என்னன்னா இது வந்து உங்களுக்கு வியூ போர்ட்ல மட்டும் தான் விசிபிலிட்டியை டிசேபிள் பண்ணுது, ஓகேங்களா. ஆனா ரெண்டர் பண்ணும்போது வரத்தான் செய்யும் அது. ஸோ என்ன ரெண்டர் பண்ணும்போது வரக்கூடாதுன்னா நீங்க இதை ஆஃப் பண்ணுங்க, சரிங்களா. ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இதுல ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் வாணி எப்படி இருந்தாலும் சரி, இதை நீங்க வந்து ஒரு கலெக்ஷனை நீங்க போட்டுக்கலாம் தாராளமாட்டு. ஆனா நீங்க கலெக்ஷன்ல போட்டுட்டா இந்த பார்ட்டிகல்ஸுக்கு இது கொடுக்குறீங்க பாத்தீங்களா இங்க ரெண்டர் ஆப்ஜெக்ட்னு, அப்படின்னாலும் நீங்க ஆப்ஜெக்ட் தான் கொடுக்கணும், கலெக்ஷனை கொடுக்க கூடாது நீங்க, ஓகேங்களா. கலெக்ஷனை கொடுக்க கூடாது. ஆப்ஜெக்ட்னா இதுல வந்து கலெக்ஷன் கொடுக்க கூடாது. கலெக்ஷன்ல போட்டாச்சு, கலெக்ஷன் போட்டு இது கொடுக்க கூடாது அப்படின்னா இது வராது. ஏன்னா நீங்க டிசேபிள் பண்ணி வச்சிட்டீங்க இங்க. இல்ல அந்த கலெக்ஷன் டிசேபிள் பண்ணிட்டா மொத்தமா போயிடும். சோ நீங்க வந்து ஆப்ஜெக்ட நீங்க கலெக்ஷன்ல போட்டுச்சுன்னா ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஆப்ஜெக்ட வந்து வரணும் அப்படின்னா நீங்க ஆப்ஜெக்ட தான் கொடுக்கணும். இதுல அந்த பார்ட்டிகல்ஸ் எதா ரெண்டர் ஆகணும்னா ஒரு ஆப்ஜெக்டா ரெண்டர் ஆகணும். அது என்ன ஆப்ஜெக்ட்னா உங்களோட மசில் ஃபிளாஷ். இப்போ நான் இதை ரெண்டர் கொடுக்குறேன்னா இவன் பாருங்க எப்படி வருது பாருங்க. சோ இதை நான் வந்து இப்போ எதுக்கு நான் வந்து இந்த லைட்டை வந்து பொத்தி பொத்தி வர பண்ற மாதிரி பண்ணியிருந்தேன்னா நீங்க ஷூட் பண்ணும்போது லைட் வந்து வெளிச்சம் வந்து விட்டு விட்டு தான் வரும் கரெக்டா. சோ அதனாலதான் வந்து நான் இது மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இதுல ஒரு சின்ன ஒரு சேலஞ்சான விஷயம் என்னன்னா அது சேலஞ்சுன்னு எடுத்துட்டாலும் சரி எப்படி எடுத்துக்கினாலும் சரி, பட் அது ஒரு ஒரு சின்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா இதுல வந்து சின்னதாகவும் பார்ட்டிகல்ஸோட ரேண்டமைஸை பொறுத்து சின்னதாகவும் பெருசாகவும் எப்படி வேணாலும் ஆகும் கரெக்டா. ஆனா பட் என்ன ஒரு பிரச்சனை ஆகும்னா உங்களுக்கு
இது சின்னதாகும் போது லைட் கம்மியாகணும், இது பெருசாகும் போது லைட் பிரைட்டா வரணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணணும்னா அது நம்ம மேனுவலா வந்து செட் பண்ணணும். கீ ஃப்ரேம் வந்து மேனுவலா செட் பண்ணணும். ஆனா நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா நாய்ஸ் மாடிஃபையர் போட்டிருக்கோம். அந்த பாயிண்ட் லைட்ல வந்து பாத்தீங்கன்னா நாய்ஸ் மாடிஃபையர் போட்டிருக்கோம். இது வந்து இதுவா வந்து ஒரு ரேண்டமா ஒரு ஆன் ஆஃப் மாதிரி போடுதே தவிர அது வந்து கரெக்டா இது சின்னதாகும் போது இப்போ பார்ட்டிகல் கவுண்ட் சின்னதானா உங்களுக்கு லைட் பிரைட் கம்மியாகும், அதிகமானா லைட் அதிகம் பிரைட்னஸ் அதிகமாகுங்கிற மாதிரி அது வராது. ஓகேங்களா? ஆனா ஒரு நார்மலா உள்ள ஒரு அனிமேஷன் வீடியோவுக்கு நமக்கு அது இது போதும். ஓகேங்களா? நார்மலா உள்ள ஒரு இதுக்கு நமக்கு இந்த மாதிரி எஃபெக்ட் போதும். ஓகே, இதுதான் வந்து மசில் ஃபிளாஷ் டுட்டோரியல். இந்த டுட்டோரியல் வந்து நான் எனக்கு ஐடியாவே இல்லாம இருந்துச்சு. பட் அந்த ரவி ரவி அவர் பேர் என்ன பேரு, ஏதோ ஒரு பேர் போட்டிருந்தாரு, ரிஷி ரிஷி அவர் ரிஷி வந்து இதை போட்டிருந்தாரு பாத்தீங்கன்னா எனக்கு டக்குனு அந்த ஐடியா வந்துச்சு. ரைட், நாம லாஸ்ட் டைம் வந்து மிக்ஸாமும் அனிமேஷன் தானே சொல்லி கொடுத்தோம். இப்ப நம்ம அதையே சொல்லி கொடு, அதோட ஒரு அதோட சீரியஸே சொல்லி கொடுப்போமே, அதோட நீட்சியே சொல்லி கொடுப்போம் தான் நான் வந்து இதை நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதை வீடியோ ட்ரை பண்ணுங்க. இதை நீங்க நான் மிஷின் கன் மாதிரி செஞ்சிருக்கேன், பட் நீங்க வந்து ஷார்ட் கன் மாதிரி பண்ணலாம். ஷார்ட் கன்னா அதுக்கும் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும். இந்த பாருங்க, ஷார்ட் கனுக்கும் உங்களுக்கு வந்து இந்த இது கிடைக்கும். இந்த இதா இருக்கு பாருங்க, ஷார்ட் கன்னுக்கு மசில் ஃபிளாஷ் இமேஜ் கிடைக்கும். ஸோ நீங்க ஷார்ட் கன் மாதிரி பண்ணலாம், இல்ல பிஸ்டல் மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே அது என்னதுங்க மினி கன் அது மாதிரி பண்ணலாம். எது மாதிரி வேணா நீங்க பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதான் வந்து நம்மளோட மசில் ஃபிளாஷ் டுட்டோரியல். இந்த டுட்டோரியல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ டுட்டோரியல் பாக்குறவங்க வீட்டுல நீங்க ட்ரை பண்ணுங்க, பார்த்துட்டு அப்படியே சூப்பரா இருக்குப்பா அப்படின்ட்டு போயிடாதீங்க. வீட்டுல கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க ஏதாவது, அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் மனுஷனை மாதிரிதான் வச்சு மனுஷனை வச்சு ட்ரை பண்ணிக்கணும் பண்ணாதீங்க. ஜஸ்ட் நீங்க ஒரு வெறும் கன் மாடல் மாதிரி வச்சு அதுல இருந்து கூட நீங்க ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம். ஸோ இதுதான் வந்து மசில் ஃபிளாஷ் டுட்டோரியல். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை சந்திக்கிறேன். சரிங்களா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ஓவியம் சரகத்துல்லா அப்பா. ஸோ மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்களா, அவங்கலாம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்துட்டு அப்படியே போகாம ஷேர் பண்ணி கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம், ஏன்னா 4 பேருக்கு யூஸ் ஆகும்ல, அதனாலதான். சரி, நன்றி, பபாய்.